வெல்கம் டு மை சேனல் சாதனா சரவணன். ஊக்கமது கைவிடல். இதன் பொருள் முயற்சிப்பதும் கைவிடக்கூடாது. நான் உங்கள் சாதனா. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அதுல ஆல் இன் வரையும் அதையும் கிளிக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வெல்கம் டு மை சேனல் சாதனா சரவணன். இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, நாங்க ஏற்கனவே சொன்னபடி வீட்டு நெய் எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கிற வீடியோவை இன்னைக்கு பார்க்க போறோம். நம்ம வீட்டு நெய் ப்ரிப்பேர் பண்றதுக்கு முதல்ல பாலை காய்ச்சி தயிர் வைக்கணும். தயிர் மோராக்கி மோர்ல இருந்து வெண்ணெய் எடுக்கணும். இந்த மோர்ல இருந்து வெண்ணெய் எடுக்கிறது எப்படி அப்படிங்கிற ஒரு வீடியோ ஏற்கனவே நாங்க போட்டிருக்கோம். டிஸ்கிரிப்ஷன்ல அதனோட லிங்கை கொடுக்குறோம். மோர்ல இருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கிற வீடியோங்கிறத அதை டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்து மோர்ல இருந்து வெண்ணெய் எப்படி எடுக்கிறதுங்கிற வீடியோவை நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இப்ப நாங்க ஒவ்வொரு நாளும் எடுத்த வெண்ணெய் இப்ப நீங்க வீடியோல பாக்குற வெண்ணெய், இந்த வெண்ணெய் தான் ஒவ்வொரு நாளும் நாங்க எடுத்த வெண்ணெய். இந்த வெண்ணெயை நம்ம இதை உருக்கி நெய்யாக்க போறோம். ஹோம்மேட் நெய், வீட்டு நெய். அதாவது நாங்க ஒவ்வொரு ஸ்வீட் ஐட்டம் செய்யும் போது நாங்க வீட்டுல இருக்கிற நெய்யை தான் நாங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அந்த வீட்டு நெய் எப்படி செய்யறதுங்கிறத தான் நாங்க இன்னைக்கு வீடியோல போட போறோம். இந்த வீட்டு நெய் எடுக்கிறதுக்கு தான் நாங்க வெண்ணெய் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட அளவு வெண்ணெய் எங்களுக்கு தேவையான மோரை வச்சு வெண்ணெய் எடுத்து வச்சிருக்கோம். அந்த வெண்ணெயோட மொத்தமா இது ஒரு 10-15 நாள் எடுத்த வெண்ணெய். இந்த 15 நாள் வெண்ணெயை வச்சிருந்து இன்னைக்கு நாங்க நெய் எப்படி உருக்க போறோம், நெய் எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கறத இன்னைக்கு நாங்க இந்த வீடியோல சொல்ல போறோம். அதுக்கு நாங்க இந்த வெண்ணெய், அதாவது பட்டரை எடுத்து மொத்தமா சேர்த்திருக்கோம். இதை எடுத்து இப்ப ஒரு பாத்திரத்துல கொட்டி நல்லா தண்ணி விட்டு அலசணும். எதுக்கு தண்ணி விட்டு அலசணும் அப்படின்னா, தண்ணி விட்டு அலசினா தான் நமக்கு அதுல உள்ள மோர் சத்து கொஞ்சம் இருக்கும் இந்த வெண்ணெயில. இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துல, ஒரு அகல பாத்திரத்துல கொட்டிட்டு இந்த வெண்ணெயை நம்ம கிளீன் பண்ண போறோம். இந்த வெண்ணெய் எதுக்காக கிளீன் பண்றோம்னா, மோர் சத்து அதுல இருக்கும். அந்த மோர் சத்தை வெளியில எடுத்துடணும். கிளீன் பண்றதுலதான் அந்த மோர் சத்து வெண்ணெயில இருந்து வெளியில வந்துடும். மோர் சத்தை எடுத்துட்டு உருக்குனாத்தான் நெய் கெடாம ரொம்ப நாளைக்கு இருக்கும். அதனாலதான் அந்த மோர் சத்தை எடுக்கிறோம். அதனால இப்ப எப்படி கிளீன் பண்றதுங்கிறதையும் காமிக்கிறேன். இந்த வீடியோல நம்ம நெய் எப்படி உருக்குறதுங்கிறதையும் நாங்க சொல்றோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இப்ப பாருங்க, இந்த அளவுக்கு நெய்யை நம்ம அமுத்தி விட்டுக்கிறோம். நெய்யுங்கிற பட்டரு வெண்ணெயை அமுத்தி விட்டுட்டு அதுல தண்ணி ஊத்தி நல்லா சும்மா அப்படியே நம்ம போண்டா வடைக்கு மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சாலே போதும். அதுல உள்ள மோர் சத்து பூராமே வெளியில வருது பாருங்க. தண்ணி நம்ம தண்ணி ஊத்துனா அது கலர் பாருங்க, மோர் கலர்ல, ஒயிட் கலர்ல மாறி வந்துருச்சு. அப்ப இந்த மாதிரி நம்ம பிணைஞ்சு விடும்போது அதுல உள்ள மோர் பூராமே வெளியில வந்துடும். இந்த மோர் நம்ம தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்துட்டு தான் நம்ம நெய் உருக்கணும். நெய் உருக்கிறதுக்கு முன்னாடி நம்ம எவ்வளவுக்கு எவ்வளவு கிளீன் பண்றோமோ அந்த அளவுக்கு தான் நெய் கெட்டு போகாம இருக்கும் வீட்டு நெய். மற்றபடி இது கம்பெனி நெய்யே அந்த மாதிரிலாம் கிடையாது. இது வீட்டு நெய்ங்கிறதுனால எவ்வளவுக்கு எவ்வளவு கிளீன் பண்றோமோ அந்த அளவுக்கு வீட்டு நெய் கெடாம இருக்கும். எவ்வளவு சுத்தமா இந்த மோரை எடுத்துறோமோ அவ்வளவு நாள், ரொம்ப லாங் நாள் மோர் இது நெய் கெடாம இருக்கும். இப்ப நம்ம இந்த அளவுக்கு கிளீன் பண்ணிக்கிறோம். இன்னும் கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணிட்டு இது பண்ணிக்கிறோம். பாருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு கிளீனிங் முடிச்சாச்சு. இப்ப இன்னொரு கிளீன் பண்றோம். இப்ப பாருங்க, இது மறுபடியும் ஃபர்ஸ்ட் ஒரு டைம் கிளீன் பண்ணி தண்ணி ஃபில்டர் பண்ணியாச்சு. இப்ப மறுபடியும் ரெண்டாவது டைம் கிளீன் பண்றோம். அது நம்ம எத்தனை டைம் கிளீன் பண்ணா, அந்த தண்ணி ஊத்தி அந்த வெண்ணெயில நம்ம ஊத்தும் போது அந்த தண்ணி நேரம் மோர் கலர்ல மாறுது இல்லையா, அந்த தண்ணி நம்ம தண்ணி கலர்லயே இருக்கிற நேரம் வரைக்கும் கொஞ்சம் கிளீன் பண்ணணும். ஒரு 4-5 முறை கிளீன் பண்ணாதான் அந்த மோர் பூரா வெளியில வரும் பிரிஞ்சு. வெண்ணெயை விட்டு மோர் பூரா பிரிஞ்சு வரணும்னா அந்த அளவுக்கு நம்ம கிளீன் பண்ணணும். கிளீன் பண்ணி இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணிட்டு தான் நம்ம நெய் உருக்கவே ஆரம்பிக்கிறோம். நெய் உருக்கிறதுக்கு நமக்கு தேவையான பொருள், மெயின் பொருளே வெண்ணெய் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகம் சேர்ப்போம், முருங்கைக்கீரை சேர்ப்போம், கொஞ்சம் வரமிளகா கொஞ்சம் சேர்ப்போம், உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இவ்வளவுதான். இதுக்கு பெரிய ரெசிபி எல்லாம் கிடையாது. இந்த பொருள் நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சுதான். வரமிளகா, சீரகம் வாசத்துக்கு, முருங்கைக்கீரை அந்த முருங்கைக்கீரை போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த நெய் உருகி மறுபடி திரிஞ்சு வரும் நெய். அதுக்காக அந்த முருங்கைக்கீரை சேர்க்கறது. அதனால அது எல்லாமே எப்படி சேர்க்கறதுங்கிறது நாங்க வீடியோல காமிக்கிறோம். இப்ப பாருங்க, 2வது தடவையும் நாங்க கிளீன் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப தண்ணியை ஃபில்டர் பண்ணிடுறோம். இப்ப பாருங்க, இதுதான் 5வது டைம் நாங்க கிளீன் பண்றது. இப்ப கிளீன் பண்றதுக்கு பாருங்க, தண்ணி ஊத்தணும்னு அந்த தண்ணியோட இது தண்ணி கலர்லயே வந்துருச்சு, மோராகல. இந்த அளவுக்கு நம்ம சுத்தமா கிளீன் பண்ணணும். இவ்வளவு சுத்தமா கிளீன் பண்ணாதான் நெய் ரொம்ப நாள் கெடாம இருக்கும். இந்த அளவுக்கு கிளீன் பண்ணிக்கிறோம். இப்ப பாருங்க, வெண்ணெயை கிளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஒரு கடாயில போட்டுட்டு இப்படி வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம். இப்ப ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிறோம்.
அவ்வளோதான். வெண்ணெய் வந்து க்ளீன் பண்ணியாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி சூடுபடுத்துகிறோம். இது சூடுபடுத்தி அப்படியே இது மெல்ட் ஆகி வரணும். மெல்ட் ஆகி வரும்போது அடுத்து என்னென்ன சேர்க்கறது, எப்படி பண்ணுறது, இதனோட பக்குவம் எப்படி, இது வெண்ணெயிலிருந்து நெய்ய ஆனதுக்கு அப்புறம் எப்படி பக்குவத்தில் வரும் அப்படிங்கிறதையும் வீடியோ சொல்கிறேன். அதுக்கு நீங்கள் வந்து எங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பார்த்தா தான் எங்கள் வீடியோவில் உள்ள பாயிண்ட்ஸ்லாம் உங்களுக்கு தெரிய வரும். அப்பதான் நீங்களும் அந்த அளவுக்கு செஞ்சு பார்க்க முடியும். இப்ப பாருங்க, அப்படியே வெண்ணெய் வந்து பட்டர் வந்து அழகா உருகி வருது. அந்த ஹீட் பட்டோனே உருகி வருது பாருங்க, அப்படி நொற கட்டி வருது பாருங்க. இந்த அளவுக்கு உருகி வந்துட்டு இருக்கு. இப்ப பாருங்க, நம்ம பட்டர் ஹீட்ல வந்து எந்த அளவுக்கு உருகி இந்த அளவுக்கு நுர வரும்போது ஒரு சின்ன துண்டு வரமிளகா, கொஞ்சமா சீரகம், கொஞ்சம் உப்பு, அதாவது நாங்க கல் உப்பு தான் எடுத்திருக்கோம். இந்த அளவுக்கு கல் உப்பு, சீரகம், வரமிளகா இதை வந்து அந்த வெண்ணெயில வந்து சேர்க்கணும். இதுதான் அந்த நெய்யோட பக்குவத்தை கெடாமையும் வச்சிருக்கோம். நமக்கு நெய் வாசம் வந்து வீட்டு நெய் ஒரு தனி வாசம் வருதுல, அது இதுதான். அந்த மிளகாயும் சீரகம் போட்டு உருக்கும் போது அதனோட வாசமே தனியா வரும். கண்டிப்பா கொஞ்சம் உப்பு சேர்க்கணும். அது கல் உப்போ நீங்க பவுடர் சால்ட்டோ எது வேணாலும் சேர்க்கலாம். ஆனா கண்டிப்பா கொஞ்சம் உப்பும் சேர்க்கணும். பாருங்க, இப்ப அந்த பட்டர் வந்து கொஞ்சம் கொஞ்சமா உருகி வந்துட்டு இருக்கு. எவ்வளவு நொற வடிச்சு அப்படியே கொதிச்சு வருது பாருங்க. இந்த பட்டர் வந்து கெட்டியா இருக்கிறது வந்து முழுசா உருகி லிக்விடா ஆனதுக்கு அப்புறம் அடுப்பை வந்து நம்ம வந்து சிம்ல வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் சிம்ல வச்சுதான் இது பண்ணணும், இல்லாட்டி பொங்கி வந்துடும். இப்ப பாருங்க, அப்படியே உருகி மெல்ட் ஆகி வருது. அந்த பட்டர் கொஞ்சம் தான் கெட்டியா கிடக்கு. அதுக்கப்புறம் எல்லாமே உருகிருச்சு. இந்த பாருங்க, உருகி வந்துருச்சு. எல்லாமே லிக்விட் தன்மைக்கு வந்துருச்சு. இப்ப இது வந்து இந்த நெய் வந்து குறைஞ்சது நமக்கு வந்து 6 மாசத்துல இருந்து 9 மாசம் வரைக்கும் கெடாம இருக்கும். ஏன்னா நம்ம இது வீட்டிலேயே நம்ம செய்யற நெய் இல்லையா, அதனால கண்டிப்பா 6 மாசத்துல இருந்து 9 மாசம் வரைக்கும் கெடாம இருக்கும். இப்ப நம்ம வந்து அடுப்பை வந்து சிம்ல வச்சுக்கணும். உருகி மெல்ட் ஆகி வந்துருச்சு. இப்ப நம்ம அடுப்பை சிம்ல வச்சுட்டு ஒரு 7 நிமிஷத்துல இருந்து 9 நிமிஷம் வரைக்கும் இதை வந்து கொதிக்க விடணும். அந்த அளவுக்கு கொதிச்சு வந்தா தான் அதுல உள்ள அந்த வெண்ணெயில உள்ள தண்ணீர் சுத்தமா வத்திரும். அந்த தண்ணீர் வத்தினதுக்கு அப்புறம் தான் நமக்கு நெய் வந்து கெடாம இருக்கும். அந்த நெய் வந்து ரொம்ப நாள் கெடாம இருக்கணும். வீட்டு நெய்க்குன்னு தனி ஒரு வாசம் இருக்கும். அந்த வாசம் வேணும் அப்படின்னா அந்த அளவுக்கு கெடாம இருக்கிற அளவுக்கு நம்ம உருக்கி எடுக்கணும் நெய்யை. அதுலதான் பக்குவம் இருக்கும். இது வந்து அம்மாவுடைய கைப்பக்குவத்துல செய்யக்கூடிய நெய் தான். இந்த அளவுக்கு நம்ம கொதிச்சு வரும்போது இப்ப நம்ம சிம்ல வச்சிரும். இது அப்படியே கொதிச்சுட்டு இருக்கணும். ஒரு 7 நிமிஷத்துல இருந்து 9 நிமிஷம் வரைக்கும் கொதிக்கணும். அது வரைக்கும் பாருங்க, இப்படி கொதிச்சுட்டே இருக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறம் இது பண்ணிக்குவோம். நெய் வரட்டும் பார்ப்போம். இப்ப பாருங்க, இந்த வெண்ணெய் வந்து மஞ்சள் கலர்ல இன்னும் தெரியுது. உருகியும் லிக்விட் ஆகியும் மெல்ட் ஆகியும் மஞ்சள் கலர்ல தான் இருக்கு. அதே நேரத்துல ஒரு சவுண்டு பாருங்க, கிஸ்ன்னு சவுண்டு வருது. அந்த கொதிக்கிற சவுண்டு வருது இல்லையா, இந்த சவுண்டு வந்து பட்டரோட சவுண்டு. இது வந்து இந்த சவுண்டு வந்து அடங்கிரும். அப்பதான் நெய் பக்குவத்துக்கு வந்திருக்கு. பட்டர் வந்து வெண்ணெயில இருந்து நெய்க்கு மாறுறதுக்கு வந்து இந்த சவுண்டு வருது பாருங்க. இந்த சவுண்டு வந்து கம்மி ஆயிடும். நமக்கு அடுப்புல வச்சு மெல்ட் ஆகி வரும்போது சவுண்டு கம்மியானதுக்கு அப்புறம் நெய் பக்குவம் வந்துருச்சு. அதே மாதிரி கலர் வந்து லைட்டா ப்ரௌன் கலர், நம்ம கடலெண்ணெய் நல்லெண்ணெய் எல்லாம் வரும்ல, அந்த கலருக்கு மாறிடும். இப்ப எல்லோ கலர்ல இருக்கிறது அந்த கலர் மாறணும்னு தான் நமக்கு வெண்ணெய் வந்து நெய் பக்குவம் வந்திருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியும். அதாவது சக்கரை பாவு காய்ச்சும் போது கம்பி பதம்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி இந்த எண்ணெய்க்கு இந்த நெய்க்கு வந்து பக்குவம் வந்து எண்ணெய் மாதிரி மாறிடும். இப்ப வந்து எல்லோ கலர்ல தான் இருக்கு. எண்ணெய் மாதிரி மாறும்போது தான் அதனோட நெய் பக்குவம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த அளவுக்கு அந்த பக்குவம் தான் முக்கியம். இதுல பக்குவம் இருந்தா ரொம்ப நாள் கெடாம இருக்கும் அந்த நெய். வரட்டும், இன்னும் பக்குவம் வரல. பக்குவம் வந்ததுக்கு அப்புறம் நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, அந்த சவுண்டு சுத்தமா நின்றுச்சு. அந்த அதாவது வெண்ணெயில இருந்த தண்ணி தான் சவுண்ட் வந்தது. அந்த தண்ணி வத்தணும்னா வெண்ணெய் மெல்ட் ஆனதுக்கும் சவுண்ட் அப்படியே நின்றுச்சு. இப்ப வந்து எல்லோ கலர்ல இருந்துச்சுல, இப்ப பாருங்க அப்படியே லைட்டா ப்ரௌன் கலர், அந்த கொதிச்ச ஆயில் கலர் மாறிடுச்சு பாருங்க. இப்ப வந்து நெய், ஏன்னா இந்த பக்கம் வந்தா தான் நெய் வந்து கெடாம இருக்கும். அதாவது அதுல உள்ள வெண்ணெயில உள்ள தண்ணியை சுத்தமா பிரிச்சு எடுக்கிறோம். அவ்வளவுதான். சுத்தமா பிரிச்சு எடுத்துட்டோம்னா இந்த அளவுக்கு மாறிடும். இதுதான் ஒரிஜினல் நெய். நாங்க வீடியோல காமிச்சிருக்க வெண்ணெய் போட்டதுக்கு இவ்வளவுதான் நெய் வந்திருக்கு. இந்த டயத்துல நம்ம வந்து
கொஞ்சம் முருங்கீரை எடுத்து அப்படியே நல்ல முருங்கீரை தண்ணியில அலசிட்டு இதை வந்து மோர்ல நனைச்சும் போடலாம், இல்ல அப்படியே தண்ணியில நனைச்சினபடியே அப்படியே நம்ம போட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிடும். ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு குறிப்பிட்ட டைம் கழிச்சு தான் ஒரு பாத்திரத்துல நம்ம மாத்தி வைப்போம். மாத்தி வச்சுட்டு ஒரு 2 நாள் கழிச்சு தான் இதனோட ஹீட் கம்ப்ளீட்டா மாறினதுக்கு அப்புறம் தான் நெய் வந்து அப்படியே மணலா அப்படியே கெட்டியாகி அந்த நெய்யோட பக்குவம் வரும். இப்போ வந்து உருக்குன்னு ஒரு கடலெண்ணெய் ஸ்டேஜ்ல தான் இருக்கும். இப்போ நம்ம அந்த முருங்கீரை போட்டுக்கலாம். பாருங்க, முருங்கீரை போட்டா இப்போ ஒரு சவுண்டு வரும். இந்த சவுண்டு இப்ப பாருங்க கலர் நல்லா மாறி வந்துருச்சு. இந்த கலர் மாறி வந்து இந்த சவுண்டு வர்றதா கரெக்டான பதம். இந்த ஸ்டேஜ் வந்துட்டாலே நெய் வாசம் அப்படியே தனியா வருது எனக்கு நல்லாவே. ஆனா உங்களுக்கு இது வீடியோல தெரியாது நெய் வாசம், ஆனா நெய் வாசம் அழகா வருது. இப்ப பாருங்க அப்படியே அந்த நெய் வந்து முருகி அந்த இலைக்கிட்ட பாருங்க நல்லா தெரியுது, அப்படியே மெல்ட் ஆகி ஆயில் நிக்கிற மாதிரி ஆயில் ஆயிடுச்சு. இது வந்து இனிமே கம்ப்ளீட் ஹீட் ஆறுனா தான் அந்த நெய் வந்து மணலா வரும். அதையும் நான் வீடியோல காமிச்சிருக்கேன் பாருங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முத எங்க வீடியோ பாக்குறீங்கன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எங்களுக்கு தாருங்கன்னு கேட்டுட்டு அடுத்து ஒரு வித்தியாசமான வீடியோவை நாங்க காமிக்கிறோம். இப்ப இன்னும் நெய் உருகி வந்துகிட்டு இருக்கு. இப்ப நெய் ஆறுனதும் அதனோட இதையும் நான் காமிக்கிறேன். இப்ப பாருங்க, நெய் வந்து நம்ம உருக்குன நெய் கொஞ்சம் ஆறி இந்த அளவுக்கு வந்திருக்கு. நம்ம போட்டோம்லே உப்பு அது பூரா பாருங்க அப்படியே நைஸா படிஞ்சு வந்திருக்கு. இதை வந்து ஒரு ஃபில்டர் பண்ணி வேறொரு பாத்திரத்துல மாத்தி வச்சிருவோம். வாங்க ஃபில்டர் பண்ணிடுவோம். பாருங்க, ஒரு ஃபில்டர் எடுத்து நம்ம ஃபில்டர் பண்ணி வச்சுக்கலாம். இதை ஃபில்டர் பண்ணும்போது அதனோட உப்பு சீரகம் எல்லாமே நமக்கு இது வந்து நின்னுக்கிறோம். இந்த ஃபில்டர் பண்ணி முடிச்சிடும். இதை ஃபில்டர் பண்ணதும் தான் இந்த நெய்யத்தை நம்ம ஸ்டோரேஜ் பண்ண போறோம். பாருங்க, இப்ப ஃபில்டர் பண்ணி இந்த நெய் தான் நாளைக்கு நமக்கு வந்து கம்ப்ளீட் கூலிங் ஆனோன்னா, இந்த ஹீட்டு பூரா ஆறணும்னா இந்த நெய் வந்து கம்ப்ளீட்டா ஸ்டோரேஜ் வந்து கூலிங்ல வந்துடும். இது பாருங்க இப்ப எப்படி இருக்குன்னு, நெய் கலர் வாசம் எல்லாமே நல்லா இருக்கு. இப்ப இந்த இது பாருங்க அந்த முருங்கை இலை, நம்ம போட்ட உப்பு சீரகம் ஒரு வரமிளகா எல்லாம் அப்படியே படைஞ்சு அப்படியே நிக்குது. இதை நமக்கு வேஸ்ட் பண்ண வேணாம். இதை என்ன பண்ணோம்னா நாளைக்கு சாம்பார் வச்சிங்கன்னா மறுநாள் சாப்பாட்டுக்கு நம்ம குழந்தைங்களுக்கு இதை போட்டு பிணைஞ்சு, அதுவும் கை குழந்தைங்களுக்கு சாப்பாடு சாப்பிட்ற ஸ்டேஜில் உள்ள குழந்தைங்களுக்கு இந்த நெய் போட்டு கொடுத்தீங்க. இதுதான் ரொம்ப சத்து வேற, ரொம்ப ஆரோக்கியம் வேற. இதனோட வாசமும் இதனோட டேஸ்டும், அதாவது நெய்யில போட்ட அந்த உப்பு சீரகம் வரமிளகா முருங்கைக்கீரை எல்லாத்தையும் போட்டு அப்படியே சாப்பாட்டுல சாம்பார் கூட தேவையில்லை, வெறும் ஒயிட் சாப்பாட்டுலேயே போட்டு இதை பிணைஞ்சு இதை சாப்பிட்டாலே இது ஒரு டேஸ்டே தனிதான். நாங்கெல்லாம் வந்து சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்க வீட்டிலே மாடு இருக்கும், பால் கறந்து அம்மா இந்த மாதிரி நெய் உருக்கிட்டு இந்த பாத்திரம் நெய் உருக்கின பாத்திரத்துல உள்ள இந்த பகுதியில இதுல சாப்பாட்டை போட்டு அப்படியே இதை பிணைஞ்சு சாப்பிட்றதுக்கே தனி ஒரு இது இருக்கும். அந்த ஒரு வாசம்லாம் அனுபவிக்கவே முடியாது, அந்த சுகத்தெல்லாம் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்கும். இதை நம்ம வேஸ்ட் பண்ணாம இதை வந்து நம்ம சாப்பாட்டில் போட்டு அப்படியே பிணைஞ்சு சாப்பிடலாம். இது நல்லதும் கூட உடம்புக்கும், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதனால இதை நம்ம வந்து வேஸ்ட் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இதை அப்படியே சாப்பாட்டில் போட்டு பிணைஞ்சு சாப்பிட்ருவோம். இவ்வளவுதான். நாங்க மறுபடியும் இந்த நெய் ஆறணும்னே நான் காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. இப்ப பாருங்க, உருக்குன நெய் நல்லா அந்த ஹீட்டு போனோன்னு கூலிங் ஏற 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 அது எப்படி அந்த மணலா திரிஞ்சு அந்த நெய் அப்படியே நீட்டா கெட்டியாகி வருதுன்னு பாருங்க. இன்னும் நல்லா இன்னும் ஒரு நாள் ஆயிட்டா நல்ல கெட்டி ஆயிடும். இப்ப அந்த லைட்டான அந்த ஒரு இது இருக்கிறதுனால அந்த லிக்விட் பதத்துல இருக்கு, இருந்தாலும் அந்த இது தெரிஞ்சு வந்துருச்சு பாருங்க. இந்த பக்குவத்துல இருந்தா நெய் ரொம்ப நாள் கெடாம இருக்கும். இது வந்து வீட்டிலேயே செஞ்ச ஹோம்மேடு நெய். ஹோம்மேடு நெய் எப்படி உருக்குறது அப்படிங்கறத இந்த வீடியோல சொல்லி இருக்கோம். இந்த அளவுக்கு வந்திருக்கு நெய். நீங்களும் பார்த்துட்டு நீங்களும் வீட்லயே இந்த மாதிரி வெண்ணெய் எடுத்து நெய் செஞ்சு பாருங்க, உடம்புக்கு நல்லதுதான். எல்லாமே நீங்களே செஞ்சு பாருங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதோட அடுத்த வீடியோவில் நாங்கள் சந்திக்கிறோம்.